ஹலோ, வாழ்க வளமுடன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மினி விலாகில் டே 7. இது வரைக்கும் கடந்த 5 விலாக் 6 விலாகுமே நீங்கள் பார்த்து நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. யூடியூப்பில் ட்ரெண்டிங்லலாம் கொண்டு வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னா கடலை மாவு, தயிர், தேன், ரோஜாப்பூ தண்ணி எல்லாம் பயன்படுத்தி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் போட போகிறோம். இது எதுக்குன்னா இன்றைக்கி நல்ல உச்சி வெயிலில் பயங்கரமாக நிற்க வேண்டி வரும். அதனால் கொஞ்சம் ப்ரொடெக்ஷனுக்காக தான் நான் இதை போட்டுக்கிறேன். நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அப்ளை பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் ஏதாவது ஒரு ஆயில் நான் போட்டுப்பேன். அப்போ நல்லா ஃப்ரெஷ்னிங்காக இருக்கும். ரோஜா பூவை காய வச்சு பேக்குக்காக ரெடி பண்ணிட்டேன். டேபிள்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் கிச்சனுக்குள்ளே வந்தோன்னே எனக்கு நல்ல பெரிய ஒரு ஆச்சரியம் காத்துட்டு இருந்தது. ஒரு வாரத்துக்குள்ளே அந்த ஃப்ரிட்ஜு எல்லாம் 2 ஃப்ரிட்ஜு எல்லாமே க்ளீன் பண்ணிவிடுவேன். நம்பிக்கை இருக்குது. ஸோ பண்ணிடலாம். அம்மா வந்தால் ஒரு குட் மார்னிங் சொன்னேன். ஆனால் வேலையின் பரபரப்பில் இருந்தனால சரியாக பேச முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் ஜூஸுக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கட் பண்ணேன், போட்டேன், தண்ணியை விட்டேன், அரைச்சேன், பிழிஞ்சேன். அந்த சக்கையை கூட வீணடிக்கலை. சக்கையை நான் மத்தியானம் கூட்டு பண்ணும் போது அப்படியே ஆட் பண்ணிவிடுவேன். ஜிங் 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 நல்லா இருக்கா அந்த மாதிரி தான். அப்புறம் நல்லா அந்த பூசணிக்காய் ஜூஸை குடித்தேன். குளிச்சுட்டு வந்தேன். சந்தனம் கட்டையில் இழைச்சி சந்தனம் விட்டுட்டேன் அப்படின்னா நல்லா கூலிங்காக இருக்கும். அதுக்காக தான் ஒரு வாட்டி முகத்திலே பார்த்து சிரிச்சுக்கிட்டேன். அழகாக இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணேன். சூரிய நமஸ்காரம் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைசஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சந்தியாவந்தனம் பண்ணேன். பால்காரரும் வந்துட்டார் வாசலில். அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வாழைப்பழம் சாப்பிட்டு டிஃபனை முடிச்சிட்டேன். கோயிலில் போய் பாக்கி வேலையை பார்க்கலாம் அப்படின்னு. ருத்ரம் சமக்கம் எல்லாம் பாராயணம் பண்ணோம் இல்லையா, அதுக்காக தான். இன்னொரு விலாகில் சந்திப்போம். பாய்.